குட் மார்னிங். ரீசெண்டாக நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். பள்ளிப்பாளையத்தில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு கெஸ் த ஹோட்டல் நேம் அப்படின்னு போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. பாய் கடை அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டு தாங்க, பாய் கடையில் தான் நான் போய் சாப்பிட்ருந்தோம். ஸோ இதை நான் செகண்ட் டைம் அங்கே போய் நான் சாப்பிட்ருக்கேன். எனக்கு வந்து நல்லா காரசாரமாக சாப்பிடணுன்னா அந்த கடை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ இந்த பாக்ஸில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நான் வந்து அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது ஃபுட் ஸ்டோரேஜ் பாக்ஸு. கிட்டத்தட்ட இதில் வந்து 10 பாக்ஸ் வந்து வருதுங்க செட்டு. இது வந்து 799க்கு நான் வாங்கினேன். ஸோ இது மாதிரி வந்து நம்மளோட வெஜிடபிள்ஸு இந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாக்ஸ்க்குள்ளேயே ஒரு லேயர் கொடுத்துட்றாங்க. ஸோ தண்ணியெல்லாம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட அந்த பாக்ஸ்க்கு அந்த லேயர் கீழே வடிஞ்சிரும். அதனால் ஈரம் இல்லாமல் அப்படியே அந்த பாக்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாயனை சொல்லி கொடுத்த சூப்பரான அரிசி பாயசம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சீக்கிரமாக ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். தென் அதுக்கப்புறம் வந்து நல்ல வெண்டைக்காய் போட்டு தாளித்த மோர் குழம்பு, கடைசியாக வந்து மணத்தக்காளி கீரை பொரியலுங்க. ஸோ இன்றைக்கி லஞ்ச் இதுதான்.